ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கசப்பே தெரியாமல் சூப்பரான பாவக்காய் பொரிச்ச குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பாவக்காயை தீன் ஸ்லைசஸாக இந்த மாதிரி ரவுண்டாக நறுக்கிக்கோங்க. அதை உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இதனால் கசப்பு தன்மை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் நம்மளுக்கு. அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஒரு 2 டீஸ்பூன் அளவு. அது கூட 2 டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிதமான சூட்டில் உளுத்தம்பருப்பு வதங்கணும். அது கூட 4லேருந்து 6 மிளகா வத்தல் வரைக்கும் சேர்த்துக்கலாம். அது கூட 1/2 டீஸ்பூன் அளவு ஜீரகமும் 1 டீஸ்பூன் அளவு மிளகும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கிரேட்டட் கோகனட் சேர்க்குறீங்கன்னா 2லேருந்து 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலை கை நிறைய சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து அந்த சூட்லேயே வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இதை நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு திக்கான பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே பேனில் இப்போ நம்ம பாவக்காய் வதக்க போகிறோம். நம்ம உப்பு போட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாவக்காயிலேருந்து நல்லா தண்ணீர் விட்டுருக்கோம். அதை நல்லா ஸ்க்வீஸ் பண்ணி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த பாவக்காய் இது கூட சேர்த்து வதக்கி விடுங்க. இருக்கிற எண்ணெயே போதுமானதாக இருக்கும். இன்கேஸ் எண்ணெய் உங்களுக்கு தேவைப்பட்டால் 1 டீஸ்பூன் அளவு திருப்பி சேர்த்துக்கலாம். அதுவும் தேங்காய் எண்ணெயே சேர்த்துக்கோங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வதங்கணும். இப்படி நம்ம உப்பில் ஊற வச்சு இதை எண்ணெயில் வதக்கிறதுனால பாவக்காயோட கசப்புத்தன்மை எல்லாமே ரொம்ப நல்லா குறைஞ்சி வரும். குழந்தைங்க கூட சாப்பிட்ற அளவு இது இருக்கும். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் 2 டீஸ்பூன் அளவு திருப்பி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அது கூட பெருங்காயம் தாராளமாக 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூட இப்போ நான் ஒரு பெரிய பழுத்த தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இது ஒரு மீடியமான சைஸ் தக்காளி. இந்த மாதிரி நறுக்கி அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கூட இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மஷியாக குக் ஆகணும். அது வரைக்கும் இது வதங்கட்டும் நல்லா. அது கூட 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை 20 நிமிஷம் வார்ம் வாட்டரில் ஊற வச்சு கரைச்சி எடுத்துட்டுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிக்க விடுறேன். இது பார்த்திங்கன்னா நல்ல திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது நீங்கள் நம்ம வதக்கி வச்சுருக்க பாவக்காய் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட நாம் அரைச்சி வச்ச விழுதை சேர்க்க போகிறோம். அடுப்பை லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு இந்த விழுதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே விழுது எவ்வளோ சேர்த்திங்களோ அதே அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணியும் நீங்கள் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வரும்போது உங்களுக்கு அந்த திக்கான கன்சிஸ்டன்சியோடு வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு 7லேருந்து 9 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கணும். இதை நீங்கள் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் அளவு பொடிச்ச வெல்லம் சேர்த்திங்கன்னா இந்த குழம்போட டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். என்னோடய குழம்பு நல்லா கொதித்து ஓரமெல்லாம் அந்த ஆயிலெலாம் படிஞ்சு வந்துடுது. ஸோ இதுதான் இதோட கரெக்ட் கன்சிஸ்டன்சி. நான் குழம்பை ஆஃப் பண்ணிடுறேன். ரொம்ப டேஸ்டியான ஒரு பாவக்காய் பொரிச்ச குழம்பு. இதுக்கு வெங்காயம் பூண்டு எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லை. ரொம்ப நல்லாயிருக்கும் எதுவுமே சேர்க்காமலே. இது கசப்பு தன்மையே துளி கூட தெரியாது. பாவக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த ஒரு குழம்பை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஒரு டேஸ்டியான குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சிம்பிளாக ஒரு அப்பளம் வச்சு சர்வ் பண்ணால் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.